திஸ் இஸ் சஸ்திகா vlogs. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதான் நான் டாய்ஸ். இது என்னோட சித்தப்பாவும் சித்தியும் வாங்கிட்டு வந்தாங்க. கிச்சன் செட், இது டெலிஃபோன், இது அந்த பட்டன் நமக்குனா லைட் எரியும். பாருங்க, காமிக்கிறேன். இது என்னோட ஸ்கேட்டிங். நான் ஒரு நாள் ஸ்கேட்டிங் ஒட்டி காமிக்கிறேன். ஸோ வாங்க நம்ம சமைக்கலாம். நான் துளசி, பனானா இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் அரிசியும் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த கொரோனா நேரத்தில் நான் இந்த டெலிஃபோன் அந்த மாதிரி வச்சு விளாடுங்க. இந்த கொரோனா நேரத்தில் இந்த மாதிரி துளசி சாப்பிட்றது நல்லது. டெய்லி வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க இந்த கொரோனா நேரத்தில். சரி வாங்க சமைக்கலாம். நான் அரிசி வச்சுக்கிறேன். பவுல் எடுத்துக்கோங்க. இந்த அரிசியை போட்டுக்கோங்க. நிறைய அரிசி சாப்பிடக்கூடாது, இல்லாட்டி உடம்புக்கு கெட்டது. கொஞ்சம் அரிசி சாப்பிட்டானா உடம்புக்கு நல்லது. சரி, இப்போ நம்ம தண்ணி அதுக்குள்ள அரிசி எடுத்து தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணணும். இப்போ துளசி தண்ணி பண்ணலாம். துளசிக்கு தண்ணி வேணும். தண்ணி ஊற்றிட்டேன். நெக்ஸ்ட் துளசியை கழுவணும். அதுக்கு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ துளசியை போட்டுட்டு நல்லா கழுவுங்க. அதை நல்லா கழுவுங்க. நெக்ஸ்ட் அந்த தண்ணிக்குள்ள போடுங்க. நெக்ஸ்ட் உங்ககிட்ட இது இருந்துச்சுன்னா, இந்த அரைக்கிறது இருந்துச்சுன்னா அரைங்க. நல்லா அரைக்கணும். டைம்ஸ் உங்களுக்கு கை வச்சுச்சுன்னா உங்ககிட்ட அந்த தட்டது இருக்குமே, இந்த பவுலை வச்சு அந்த குட்டியா ரவுண்ட் இருக்குமே தட்டணுமே, அதை வச்சு தட்டுனா ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் சரி, இப்போ நான் பனானாவை கட் பண்ணேன். இது ரெண்டுமே முடிஞ்சிருச்சு. இப்போ பனானாவை கட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் தோலை உரிச்சுக்கோங்க. ஸ்பூன் இல்லை, ஸோ நான் என்கிட்ட கத்தி இல்லை, ஸோ நான் ஸ்பூன்ல கட் பண்றேன். குக்கிங் முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி வெளில போகாதீங்க. இதே மாதிரி வீட்டுக்குள்ளே ஏதாவது விளாடுங்க. So bye guys.